நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பயோஎன்சைம் வந்து எந்த அளவுக்கு நேச்சர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. பயோஎன்சைம் வந்து ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் தான் இது. நம்ம டே டு டே லைஃப்பில் எல்லா அடிப்படை தேவையான இருக்கிற பொருட்களை வந்து நம்ம இயற்கையாக வீட்டிலேயே வந்து செஞ்சு யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உடனே நமக்கு அந்த ஃபீல் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ட்ரூத் எல்லாம் வந்து புரிய ஆரம்பிக்கும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வந்து எந்த ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட்ஸும் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸும் வாங்குறதே இல்லை. சோப்பு, ஷாம்பூ, ஃபேஸ் வாஷ், டிஷ் வாஷர், டிட்டர்ஜெண்ட், ஃப்ளோர் கிளீனர் எல்லாமே வந்து நாங்கள் வீட்டிலே தான் செஞ்சிகிட்ருக்கோம். அதில் ஒரு ஒன் ஆஃப் த ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஷ் வாஷர். ஏற்கனவே பயோஎன்சைம் டிஷ் வாஷர்லாம் பற்றி வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வந்து இதே டிஷ் வாஷர் தான் நாங்கள் வந்து நேச்சுரலாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி ஒரு நாள் திடீர்னு சிங்க்கு கீழே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக மேலே ஏதோ வந்த மாதிரி தெரிஞ்சுது. எப்பவும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வருவாங்க, அதாவது ஸ்னேக்ஸ்லாம் வரும். இந்த பைப்புக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கல் வச்சுருப்போம். எதுக்குன்னா இந்த பைப் வந்து நகண்டு வந்துடும். சம்டைம்ஸ் வந்து கிச்சன் ஃபுல்லாகவே வந்து தண்ணி ஆயிரும். அதனால் அந்த பைப்பை வந்து ஸ்டிஃபாக நிற்க வைக்கிறதுக்காக ஒரு பெரிய கல் வச்சுருந்தோம். கீழே இருக்க அந்த செடியை பார்க்காம மேலே இருக்க அந்த இலையை மட்டும் பார்த்துட்டு ஏதோ பச்சை பாம்பு தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயந்து ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த கல்லை நகட்டிட்டு பார்க்கும்போது அழகாக ஒரு இஞ்சி செடி வந்து வளர்ந்து வந்திருந்தது. எப்போ ஒரு டைம் சமைக்கும்போது இந்த ஒரு சின்ன இஞ்சி துண்டு வந்து அந்த தண்ணி போகிற அந்த ஜல்லாடையில் வந்து விழுந்திருந்திருக்கு போல். இது எப்போ விழுந்துச்சுன்னு தெரியல, ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்லா ஒரு பெரிய செடியாக வந்து வளர்ந்தது. பார்க்கவே வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு. அந்த செடியை பார்க்கும்போது எங்களுக்கு எதுவும் தோணலை, ஆனால் அதை வந்து வேரோடு வந்து இழுக்கும்போது தான் தெரிஞ்சுது எந்த அளவுக்கு வேர் போயிருக்கு பாருங்கள். அப்போ நேச்சுரலாக நம்ம யூஸ் பண்ணுற ப்ராடக்டை வந்து இந்த தண்ணியை போய் அந்த இஞ்சி வந்து வேர் நல்லா விட்டு நல்லா வளர்ந்துருக்கு. இதுதான் வந்து நம்ம நேச்சரோட பவர். சன்லைட் இல்லாததுனால நல்ல ஒரு லைட் க்ரீனில் இருந்துச்சு. அடம் பிடிச்சி நான் வளருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி இன்சிடெண்ட் ஏதாவது நடந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த செடியை வந்து நம்ம ஏதாவது ஒரு கவரில் போட்டு நட்டு வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேர் பாருங்கள், பார்க்கவே வந்து ஆச்சரியமாக இருக்குது. மண்ணெலாம் எதுவுமே இல்லை, நம்ம பாத்திரம் கழுவுற தண்ணி மட்டும்தான் வந்து அந்த சிங்கில் இருக்க ஜாலி வழியாக போகுது. அதில் வந்து முளைச்சி இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னா அதிசயமாக தான் இருக்குது. நம்ம இங்கே கொண்டு வந்து நட்டு வச்சாச்சு. ப்ராப்பராக இஞ்சி செடிலாம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வீடியோ ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. நம்ம கூடிய விரைவில் இஞ்சி நட்டு வைக்கிற வீடியோலாம் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம சிங்க்கு கீழே இருக்க இஞ்சி செடியை நட்டு வச்சு ஒரு 5 நாட்கள் ஆகுது. சன்லைட் படுறதுனால நல்லா லைட் க்ரீன் எல்லாம் மாறி நல்லா டார்க் க்ரீனாக வந்து மாற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம இஞ்சி பார்த்திங்கன்னா ஒரு 30 நாள் ஆயிடுச்சு. நல்லா நிறைய சைட்லலாம் வந்து குட்டி குட்டியாக செடி வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இஞ்சி நட்டு வச்சு ஒரு 2 மந்த்ஸ் ஆகுது. நல்லா சூப்பராக நிறைய செடி பக்கத்தில் வர ஆரம்பிச்சிருந்துச்சு. க்ரீனிஷாக இருக்குது. இது ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி ரீசெண்டாக எடுத்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஒரு க்ரோத் இருக்குது. எந்த ஒரு உரமுமே போடல, நட்டு வச்சதோடு சரி நல்லா சூப்பராக வளர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம நட்டு வச்ச சின்ன ஒரு இஞ்சி துண்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுதான் வந்து இயற்கை நமக்கு கொடுத்த பரிசு. இந்த மாதிரி இயற்கை நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு கெட்டதை மட்டும்தான் வந்து நம்ம அதுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதனால் தயவு செஞ்சு வந்து கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள். நேச்சுரல் ப்ராடக்ட்ஸே யூஸ் பண்ணுங்கள். நேச்சுரல் ப்ராடக்டில் இருக்க குவாலிட்டி வந்து எதுலேயுமே வந்து இருக்காது. கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதனோட குட்னஸ் வந்து நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் மறைமுகமாக பார்த்திங்கன்னா அதோட நச்சுத்தன்மையை வந்து வெளிப்படுத்திகிட்டே இருக்கும். இயற்கையாக நம்ம வீட்டில் செய்கிற ப்ராடக்டோட எஃபெக்ட் வந்து உடனே தெரியாது, ஆனால் போக போக வந்து நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். மறைமுகமாக நமக்கு வந்து நல்லது தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் உங்களுக்கான பொருட்களை நீங்களே வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்படிலாம் செய்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கும் கெமிக்கல்ஸ்னால் எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கும், இயற்கைக்கும் எந்த ஒரு அழிவும் வந்து வராமல் இருக்கும். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பயோஎன்சைம் ஷாம்பூ, ஃபேஸ் வாஷ், ஃப்ளோர் கிளீனர் அதை பற்றியெல்லாம் வந்து நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.